நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வேலைக்கு போகிற இடத்துல ஒரு அழகான குளம் இருக்குது. எப்படியும் பறவைகள் இருக்குதுன்னு தெரியும். அதனால் பறவைகளை என்னென்ன பறவைகள் இருக்கலாம்னு பக்கத்தில் போனேன். அதுக்குள்ளே எல்லா பறவைகளும் பறந்து போயிடுச்சுங்க. அதிகமாக நீர்க்காக்கை, அப்புறம் கொக்கு வகைகள், நாரை, பெரிய பெரிய நாரைகள் இருந்தது. பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதனால் சரி அதை காட்சிப்படுத்தலான்னு கொஞ்சம் நேரம் இருந்து வெயிட் பண்ணேன். ஆனால் எல்லா பறவைகளும் பயந்து தூர போயிடுச்சுங்க. அதனால் நான் ரொம்ப நேரம் அங்கே இருக்கலை. உடனே சரி அவங்க சுதந்திரமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வேலைக்கு போயிட்டேன். வாத்து இருக்குது, நிறைய கொக்குகள் பறந்து கொண்டே இருந்தது. கண்டிப்பாக இது மணிமுத்தாறு அணையிலேருந்து தண்ணி வந்ததுனால நிறைய மீன்கள் இருக்கும். இனிமேல் தண்ணீர் வற்ற இந்த பறவைகளுக்கு நிறைய வேட்டை காத்திருக்குது. ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.